நீங்க லிங்க் யாரெல்லாம் வந்து பிரசன்டேஷன் முடிச்சிருக்கீங்களோ I have that anyway இந்த பிளேலிஸ்ட்ல கூட இருக்கிறது. So we will be able to make it up. Only I think I need to check for Vijaykumari Mataji. நான் இல்லாதப்போ கொடுத்தது மட்டும்தான். பட் இந்த கிளாஸ் அட்டெண்ட் பண்ணலாமா மாதாஜி நானு? ஓகே. ஐ திங்க் நான் இந்த செஷன் இது பண்ணும்போது நான் எண்ட் ஆகும்போது எனக்கு கொஞ்சம் ரிமைண்ட் பண்ணுங்க. பிளேலிஸ்ட் உங்களுக்கு நான் வந்து ஷேர் பண்றேன். நான் ஓகே. எல்லாருடையதும் அதுல இருக்கு. நான் அதாவது ஈவன் ராதிகா மாதாஜி செஷன்ஸ் கூட அதுல தான் இருக்கும். எவ்ரிதிங். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஸோ எல்லாரும் நீங்களே மியூட் பண்ணிக்கோங்க. நான் யாரையுமே லாக் பண்ணல. ஏன்னா பீப்புள் வில் பி ஜாயினிங். அதனால பேக்ரவுண்ட் நாய்ஸ் இல்லாமல் பார்த்துக்கோங்க. அது ஒன்று தான் என்னுடைய ரிக்வெஸ்ட். ஸோ விஜயகுமாரி மாதாஜி நீங்க வாசிங்க. எஸ் மாதாஜி. இதுவரையிலும் பார்த்துட்டோம் இல்லையா? இதுவரையிலும் பார்த்துருக்கோம்ல. எஜுகேஷன் பாய்ஸ் ஆர் ஆல் வேர்ல்ட். இந்த மாடர்ன் ஸ்டெப் திங்ஸ் இங்க இருந்து வாசிக்கணும் இல்லையா? 18 இது முடிச்சிருக்கோம் மாதாஜி. மாதாஜி 11 ஸ்டார்ட் பண்ணனும். இல்ல 10th தான் நம்ம நேத்து பண்ணிட்டு இருந்தோம். 18 அந்த இது முடிச்சிட்டோம். அது எல்லாமே ஞானமாக, அதாவது the culture of ஞானா, அதாவது பழக்க வழக்கங்கள் அப்படின்னு நம்ம படிச்சிருக்கோம். இப்ப வந்து அதை தவிர்த்து எல்லாமே வந்து பாத்தீங்கன்னாக்கா அஜ்ஞானம், நீசன்ஸ் அப்படின்னு கேட்டகரி ஆஃப் நீசன்ஸ் சொல்லிட்டு பகவான் அதாவது அவருடைய விளக்கத்துல வந்து பிரபுபாதருடைய விளக்கத்துல அற்புதமா கொடுத்திருக்காரு. ஆக்சுவலி ஐ திங்க் இந்த மாடர்ன் செட்டப் திங்ஸ் அங்க இருந்து தான் நம்ம பண்ணணும்னு நினைக்கிறேன் இல்லையா? Yes Mataji. Yes. Hare Krishna Mataji. In the modern setup of things, even a boy thinks himself self-sufficient and pays no respect to elderly men. Thus, due to the wrong type of education imparted by our universities, boys all over the world have become the cause of a headache to the elderly people. Therefore, Sri Ishopanishad wants very strongly that the culture of Nisans is different from that of knowledge. The universities are, so to speak, centers of Nisans only, and therefore the scientists are busy discovering lethal weapons to wipe out the existence of other countries. University students today are not given instructions on the regulative principles of brahmacharya, the spiritual process of life, nor do they have any faith in the respective scriptural injunctions. Religion's principles are taught for the sake of name and fame only, and not for the matter of practical action. Therefore, there is animosity not only in the social and political fields, but in the field of religion as well. இருங்க ஒரு நிமிஷம். 2 paragraph 1 paragraph சொன்ன பிறகு வெயிட் பண்ணுங்க. ஸோ இந்த இப்ப இருக்கக்கூடிய இந்த நாகரிகமான இந்த உலகத்துல பாத்தீங்கன்னாக்கா நாம பிள்ளைகளை எல்லாம் கல்வி ஆலயங்களுக்கு நம்ம அனுப்புறோம், ஸ்கூலுக்கு எல்லாம் அனுப்புறோம். முன்னாடி எல்லாம் நாமெல்லாம் சின்ன பிள்ளையில இருக்கும் பொழுது மாரல் சயின்ஸ் அப்படின்னு ஒரு இது எல்லாமே இருந்தது, ஒரு சப்ஜெக்ட் எல்லாம் இருந்துட்டு நம்ம படிச்சிருப்போம்னு நினைக்கிறேன் இல்லையா? ஆனா இப்ப அந்த மாதிரி எல்லாம் எந்த ஒரு எஜுகேஷனுமே கிடையாது. பேசிக்கலி நம்ம கல்ச்சரே வந்து பாத்தீங்கன்னாக்கா அலாங் வித் நம்ம எப்படி நம்ம ட்ரெடிஷ்னல் வேல்யூஸ் எல்லாம் எடுத்துக்கிட்டு போகணும், கடவுள் பக்தி இது எல்லாமே வந்து இருந்தது ஒரு காலத்துல. ஆனா அது காலப்போக்குல பாத்தீங்கன்னாக்கா
நம்ம வந்து கடவுளே வந்து பாத்தீங்கன்னாக்கா அப்படி ஒரு நோட்டீஸ் போர்டுல பார்த்து நமஸ்காரம் பண்ற அந்த அளவுக்கு தான் இப்ப வந்து ஜெனரேஷன் வந்து தயாராயிருக்காங்க. they are not bothered about what is happening, but they feel அவங்களுக்கே வந்து பாத்தீங்கன்னாக்கா இந்த லோகத்துல அவங்க மட்டும்தான் சஃபர் ஆகுறாங்க, அவங்க மட்டும்தான் என்ஜாய் பண்றாங்க அப்படிங்கிற அந்த குவாலிட்டியை வந்து பாத்தீங்கன்னாக்கா அவங்க எடுத்துட்டு வந்துட்டாங்க இப்ப இருக்கக்கூடிய ஜெனரேஷன். அதனாலதான் பாத்தீங்கன்னாக்கா ஓல்டேஜ் ஆனவங்களை வந்து மதிக்கிறதே கிடையாது. தாத்தா பாட்டியோட இப்ப எல்லாமே நியூக்ளியர் ஃபேமிலி. அந்த காலத்துல பாத்தீங்கன்னாக்கா ஒரு அப்பா அம்மா குழந்தைகள் தாய் தந்தை அவங்களுடைய பெற்றோர் கூட சில பேர் கொள்ளு தாத்தா கூட இருந்திருக்காங்க. இந்த மாதிரி ஒரு கூட்டு குடும்பம், ஒரு 4 அண்ணன் தம்பி இருந்தா எல்லாருமே அப்படி இருந்தாங்க. இல்லைன்னா ஒரு சிங்கிள் ஃபேமிலின்னா கூட மினிமம் 7-8 பேருன்னா இருப்பாங்க. அந்த மாதிரி ஒரு ஃபேமிலிஸ் தான் இருந்தது அப்போ. ஆனா இப்போ அப்படி கிடையாது. இப்போ வந்து பாத்தீங்கன்னாக்கா ஹஸ்பண்ட் ஒய்ஃப் ஒரு பிள்ளை, இல்லைன்னாக்கா சிங்கிள் பேரண்ட் அப்படிங்கிறதே வந்து நிறைய பேர் இப்போ டைவர்ஸ் என்பதே பாத்தீங்கன்னாக்கா அவ்வளோ ஈஸியா வாங்கிட்டு போறாங்க. ஏன்னா பேசிக்கலி அண்டர்ஸ்டாண்டிங் கிடையாது, அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னாக்கா அட்ஜஸ்ட்மெண்ட் கிடையாது. திஸ் இஸ் த பார்ட் ஆஃப் லைஃப். அந்த அக்னி, அதாவது அம்மி மிதிச்சு அக்னிய சாட்சியா வச்சு நம்ம வந்து பாத்தீங்கன்னாக்கா அந்த 7 இது பாத்தீங்கன்னாக்கா ஸ்டெப்ஸ் வச்சு வரான்றாங்க இல்லையா, அந்த ஒரு ஸ்டெப்புக்கு இருக்கக்கூடிய அந்த மீனிங் இருக்குன்னு சொல்றாங்க. there is a thing. ஈவன் எனக்கு கூட முன்னாடி எப்பயோ படிச்ச ஞாபகம், பட் ஐ எம் நாட் ஏபிள் டு ரீகலெக்ட் நவ். ஆனா அந்த ஒரு இதுக்குமே வந்து பாத்தீங்கன்னாக்கா அவங்களுடைய தே ஆர் கிவிங் த வேர்ட் தட் தே வில் பி டில் த லைஃப். அவங்களுடைய கடைசி வரைக்குமே 2 பேரும் ஒன்னா இருப்போன்ற அந்த இதுதான் வாக்கு கொடுத்துதான் அந்த திருக்கல்யாணத்திலேயே அவங்க வந்து ஏற்றுக்கிறாங்க. ஆனா அது ஒரு வருஷம் 2 வருஷம் கூட இப்போ வந்து தாங்கறது இல்லை. அந்த மாதிரி ஆயிடுத்து இப்போ. ஏன்னா there is no patience, there is selfishness, priority எல்லாமே இண்டிவிஜுவல். இப்போ எப்படின்னாக்கா நீ சம்பாரி நான் சம்பாரி 50-50 இந்த மாதிரியான ஒரு இதுலதான் போயின்னு இருக்கு எல்லாமே. அந்த காலத்துல வந்து பாத்தீங்கன்னாக்கா அப்பா சம்பாரிச்சா அம்மா பாத்துப்பா அப்படிங்கிற இது இருந்தது. ஈவந்தோ அந்த காலத்துல டீச்சர்ஸா இருந்தா கூட there is a family. அதாவது பாத்தீங்கன்னா டீச்சர்ஸோ இல்ல ஒர்க்கிங் விமன் யாரா இருந்தாலுமே they had a bonding இருந்தது. பிகாஸ் தே கேவ் த வீட்டுல பெரியவங்கன்ற ஒரு ரெஸ்பெக்ட் இதெல்லாமே இருந்தது. ஆனா இப்போ வந்து பாத்தீங்கன்னாக்கா நாம எவ்வளவு எஜுகேட் பண்ணா கூட த அட்மாஸ்பியர் வேர் த கிட்ஸ் ஆர் ஸ்பெண்டிங் இஸ் பாத்தீங்கன்னாக்கா நம்மள பேரண்ட்ஸ் கிட்ட வந்து ஸ்பெண்ட் பண்ற டைம் ரொம்ப ரொம்ப கம்மி இல்லையா. பேரண்ட்ஸ் ஆர் ஆல்சோ போத் ஒர்க்கிங். அதனால நிறைய கண்ட்ரிபியூட் பண்ண முடியறது இல்லை. தேர் ஆல் சேலஞ்சஸ். ஆனா அந்த கொஞ்சம் கிடைக்கிற அந்த கொஞ்ச நேரத்திலயும் நம்ம வந்து அவங்கள வந்து நல்வழிப்படுத்தணும்னு நம்ம வந்து ட்ரை பண்ணா கூட இட் டேக்ஸ் லாட். ஸோ அதனாலதான் பாத்தீங்கன்னாக்கா இப்போ வயதானவர்கள் எல்லாருமே பாத்தீங்கன்னாக்கா ஒன்று வீட்டுல வச்சு பாத்துக்கிறது ரொம்ப கம்மி. அவங்கள வந்து பாத்தீங்கன்னாக்கா ஏதோ ஒரு ஓல்டேஜ் ஹோம் இல்லைன்னாக்கா அவங்க வந்து ஒரு தனியா இருக்க வேண்டிய ஒரு நிர்பந்தத்திற்கு ஆளாக்கப்படுகிறார்கள். ஸோ அந்த ரெஸ்பெக்ட் வந்து பாத்தீங்கன்னாக்கா வழியா எடுத்துட்டு வரும்பொழுதுதான் பெரியவர்கள் என்ன பாரம்பரியம் என்ன இதுல அவங்க வந்தாங்களோ அதை எல்லாமே பாத்தீங்கன்னாக்கா அடுத்த வர சந்ததிகளுக்கு எல்லாமே அவங்க வந்து சொல்லி கொடுத்துட்டு போவாங்க. ஆனா அதை கேட்கக்கூடிய அந்த நிலையில இப்ப இருக்கக்கூடிய யங்கர் ஜெனரேஷனுக்கு அந்த வாய்ப்பும் சரி அந்த பொறுமையும் ரொம்ப ரொம்ப கம்மி. அதே மாதிரிதான் பாத்தீங்கன்னாக்கா யூனிவர்சிட்டிஸ்ல எல்லாம் பாத்தீங்கன்னாக்கா அடுத்தவரை அதாவது இந்த நாட்டை அந்த நாட்டை அழிவு செய்யறதுக்கான என்னென்ன டெவலப்மெண்ட்ஸ் ஆன வெப்பன்ஸ் இருக்கோ அதான் லீத்தல் வெப்பன்ஸ்னாக்கா ஒரு கொடூரமான இந்த வெப்பன்ஸ் எல்லாமே வந்து தயாரிக்கிறதுக்கூடிய அந்த இதுலதான் நம்ம இறங்கியிருக்கோம். அழிவுக்கான இதுக்கு தான் நம்ம வந்து ரெடியா இருக்கிறோமே ஒழிய ஆக்கத்துக்கான ஒரு இதுக்கு நம்ம என்னைக்குமே ரெடியா இல்லை. ஸோ ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் ஒரு ஸ்டூடெண்ட் ஏஜ்னா டில் 25 இயர்ஸ் வந்து அவன் வந்து ஒரு பிரம்மச்சரியத்தை அவன் வந்து கைப்பிடிக்க வேண்டும். அது ரொம்ப கடைபிடிக்க வேண்டும். அது ரொம்ப இம்பார்ட்டன்ட். அதாவது அந்த ரெகுலேஷன்ஸ் எல்லாமே வந்து பாத்தீங்கன்னாக்கா கண்டிப்பா அவன் வந்து செலிபஸிய வந்து பாத்தீங்கன்னாக்கா அவன் வந்து he has to take it. அதே மாதிரி இன்டாக்சிகேஷன் இப்பெல்லாம் பாத்தீங்கன்னாக்கா ஸ்கூல் லெவல்லே பாத்தீங்கன்னாக்கா போதைக்கு அடிமையாகக்கூடிய கிட்ஸ் எல்லாமே அவங்க அதாவது ஸ்பால் பண்ணக்கூடிய அந்த சுச்சுவேஷன்ஸே வந்து பாத்தீங்கன்னாக்கா நிறைய அமைந்து விடுகின்றது. ஸோ வீட்டுல பேரண்ட்ஸுக்கே தெரியறது கிடையாது, அந்த அளவுக்கு வந்து விடுகின்றது. அதோட அந்த இதுக்கு போறவங்க பாத்தீங்கன்னாக்கா பொய் என்பது பாத்தீங்கன்னாக்கா சரளமா வரும். ஸோ தே வில் பி டாட். ஸோ நம்ம பிள்ளை நல்ல பிள்ளை தான் அப்படின்னு நாம நினைச்சுட்டு உட்காந்துருப்போம். ஆனா தே வில் பி டாட் டு டெல் த லைஸ். ஸோ மணி லாண்ட்ரிங் இந்த மாதிரியான இது எல்லாமே பாத்தீங்கன்னாக்கா சிட்டிஸ்ல எல்லாம் இது ரொம்ப சர்வசாதாரணமா நடந்துக்கிட்டு இருக்கிறது தான். ஆனா ஊருக்குள்ள இருக்கக்கூடியவங்களுக்கு இது அவ்வளோ இம்பாக்ட் இருக்கிறது
கம்மி. பட் இந்த சிட்டி லெவல்ல பாத்தீங்கன்னாக்கா காலையில பிள்ளை ஸ்கூலுக்கோ காலேஜுக்கோ போய் வீட்டுக்கு நல்ல விதமாக வந்து திரும்பி நம்ம கிட்ட வந்து அதே பழைய அன்போட பாசத்தோட இருக்கிறாங்கன்னாக்கா இப்ப அந்த அந்த இதுவே நம்ம கிட்ட எக்ஸ்பெக்டேஷன் இருக்கக்கூடாதுன்ற அந்த சுச்சுவேஷனுக்கு நாம தள்ளப்பட்டோம். ஈவன் 40-50 ஏஜ் இருக்கக்கூடிய பேரண்ட்ஸ் ஒன்லி ஆர் ஃபீலிங் த ஸ்பேஸ் பிட்வீன் த கிட்ஸ் அண்ட் த பேரண்ட்ஸ். தட் இஸ் ஹவு த எஜுகேஷன் சிஸ்டம் இப்போ பாத்தீங்கன்னாக்கா தெர் இஸ் நோ கேரிங், தெர் இஸ் நோ பாண்டிங், எதுவுமே கிடையாது. ரிலீஜியஸ் பிரின்சிபல்ஸ் கூட பாத்தீங்கன்னாக்கா கரெக்டா நாம ஃபாலோ பண்றது இல்லை. ஏன்னா நம்ம எல்லாருமே நியூக்ளியர் ஃபேமிலி ஆயிட்டோம். நம்ம பெரியவங்க என்ன சொல்லி கொடுக்கறதுக்கு நம்மளோட இருந்தா மட்டும்தான் நம்மளால அது செய்ய முடியும். ஸோ ஆனா few people பாத்தீங்கன்னாக்கா அதாவது 5 to 10% of families still they are having that, but 90% are all like animosity only. அதாவது பாத்தீங்கன்னாக்கா மிருக சம்பந்தம் மிருகத்தனமான ஒரு அந்த இதுதான் நம்ம கிட்ட இருக்கிறதே, அந்த இயல்புகள் தான். அதாவது பாத்தீங்கன்னா அறியாமையில தான் நம்ம எல்லாருமே உழண்டு இருக்கோம். ஸோ நாட் ஓன்லி இன் சோசியல், பொதுநலம் மற்றும் அதாவது அரசியல் மாத்திரம் கிடையாது, இந்த ஃபீல்ட் ஆஃப் ரிலீஜியாசிட்டி கூட பாத்தீங்கன்னாக்கா இந்த மாதிரிதான் போறது. மூட நம்பிக்கை தனமான செயல்களுக்கு எல்லாமே பாத்தீங்கன்னாக்கா நமக்கு எல்லாமே இமீடியட் அவுட்கம்ஸ் வேணும், இமீடியட் சொல்யூஷன்ஸ் வேணும். நமக்கு எப்பவுமே கஷ்டமே படக்கூடாது. லைஃப்ல கஷ்டத்தை வந்து நம்ம செய்த கர்மங்களுடைய விளைவுகள் தான் நம்ம அனுபவிக்கின்றோன்றத பத்தி அந்த ஞானமும் நமக்கு கிடையாது. நம்ம ஏன் இவ்வளவு கஷ்டப்படணும், எப்பவுமே வந்து சந்தோஷம் மட்டும்தான் படணும், அப்படிங்கிற எல்லாத்துலயுமே நம்ம வெற்றி அடையணும், இந்த மாதிரியான எதிர்பார்ப்புகள் எல்லாமே இருப்பதால் தான் நாம பாத்தீங்கன்னாக்கா இன்னைக்கும் லைஃப்ல வந்து நம்ம வந்து கஷ்டப்பட்டு இருக்கோம். இது இன்னும் ஸ்பிரிச்சுவல், அதாவது பாத்தீங்கன்னாக்கா மதம் என்பது தர்மமே பாத்தீங்கன்னாக்கா அங்கேயும் வந்து பாத்தீங்கன்னாக்கா அறியாமை தான் இருக்கின்றது. அறியாமையால் நம்ம செய்யக்கூடிய செயல்கள் பாத்தீங்கன்னாக்கா நிறைய ப்ராப்ளம்ஸ் தான் கொண்டு வருது. எஸ் மாதாஜி, வாசிங்க. Hare Krishna Mataji. Hare Krishna. Nationalism in different parts of the world has also developed on account of this nascent education of the people. They have no information that this tiny earth is just a lump of matter floating in immersible material space along with many other lumps. In comparison to the vastness of space, these material lumps are like dust particles in the air. Because God has kindly made these lumps of matter complete in themselves, they are perfectly equipped with all necessary arrangements for floating on in space. Our Sputnik drivers are very proud of their achievements, but they do not look to the supreme driver of these greater, more gigantic Sputniks called planets. Continue Pantuva Mataji. Yes. There are innumerable sums occupying space with innumerable arrangements of planetary systems. We small creatures as the infinitesimal parts and parcels of the Supreme Lord are trying to dominate these unlimited planets by repeated birth and death, but are generally frustrated by old age and disease. The span of human life is scheduled for about 100 years, although it is gradually decreasing to the limit of 20 or 30 years of life. Thanks to the culture of nascent education, befolded men have created their own nationalism within these planets in order to grasp at sense enjoyment for those few 20 or 30 years. Such foolish people are drawing up various plans to make some demarked portion of earth as perfect as possible, which is ultimately ridiculous. And for this,
purpose, each and every nation has become a source of anxiety for the others. More than 50% of their energy is spoiled in defense measures with no caring for the real culture of knowledge. And they are falsely proud of becoming advanced in both material and spiritual knowledge. Yes, thank you, Mataji. Hare Next, Krishna, Pushpa Mataji. Mataji. Next, Pushpa Mataji Vasikittam. So, okay, we'll give some space for her also. Nationalism, அதாவது பார்த்தீங்கன்னாக்கா தேசியவாதம் in different parts of the world has also developed an account of measant. என்னுடைய நாடு அப்படின்னு மட்டும் நாம வந்து பாத்தீங்கன்னாக்கா பாக்குறோம். இந்த பிரபஞ்சமே ஒருன்னுதான் இல்லையா? மொத்தமே ஒரு காலத்துல வந்து பாரத நாடாதான் இருந்தது. ஆனா அது காலப்போக்கில் எல்லாமே பிரிஞ்சு வேற இதுவா எடுத்து. ஸோ காந்தாரி அவங்க கூட பாத்தீங்கன்னா பேசிக்கலி நம்ம இது துபாய் அந்த லொகேஷன்ல இருந்தவங்க, காந்தார தேசமே அங்கதான் சொல்லிட்டு ரெஃபரன்ஸ் அந்த மாதிரி. ஸோ தேவர் நாட் ஃப்ரம். ஸோ அப்ப வந்து இந்தியா எவ்வளவு பறந்து இருந்ததுன்னு பார்க்கணும். ஒரு தேசம், ஒரே ஒரு உலகம் அப்படிங்கனாக்கா இந்த பிரபஞ்சம் எடுத்துட்டோம்னாக்கா இந்த எர்த்தனாலே இட் வாஸ் ஒன்லி பரத கண்டம் அப்படிதான் இருந்தது. ஆனா நம்ம வந்து பாத்தீங்கன்னாக்கா காலப்போக்கில் எல்லாம் பிரிஞ்சு பிகாஸ் ஆஃப் இதுதான் நேஷனலிசம் தான். ஸோ அங்கிருந்தே டிவைட் ஆகி எல்லாமே டிவைட் ஆயிடுச்சு. ஸோ இதெல்லாமே பேசிக்கலி பாத்தீங்கன்னாக்கா தே ஹேவ் நோ இன்ஃபர்மேஷன். இந்த டைனி எர்த், இந்த பூமண்டலம் வந்து பாத்தீங்கன்னாக்கா பகவானிடத்திலிருந்து தோன்றிய ஒரு சிறு துரும்பு தான் அது இல்லையா? இந்த 14 லோகங்கள், அந்த பெரிய ஒரு அண்டத்திலே பார்த்தீங்கன்னாக்கா நம்ம 14 லோகங்களை நம்ம 7வது ஒரு அண்டமாக, அதாவது 7வது ஒரு ஸ்தலமாக இருக்கின்றோம் இல்லையா? ஸோ நமக்கு மேல வந்து எத்தனை உலகங்கள், அதாவது 6 உலகங்கள் இருக்கு. நம்ம 7வது உலகம், நமக்கு கீழே 7 உலகங்கள். ஸோ இம்மெஷரபிள், அதாவது அளவிட முடியாத மெட்டீரியல் ஸ்பேஸ். அதாவது பாத்தீங்கன்னாக்கா நாட் ஒன்லி பாத்தீங்கன்னாக்கா இது ஒரு அண்டம் மாத்திரம் கிடையாது. பகவான் எத்தனையோ எண்ணிலடங்காத அண்டங்கள், அந்தந்த அண்டங்களுக்குள்ளே பாத்தீங்கன்னாக்கா அதற்கு தேவையான சூரிய சந்திரன்கள், அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னாக்கா பிரம்மர். ஸோ நமக்கு வந்து நான்முக பிரம்மர், ஆனா சில அண்டங்கள்ல பாத்தீங்கன்னாக்கா அதனுடைய மல்டிப்ளிகேஷன் இன்ஃபினிட்டிக்கு ஹெட்ஸ் இருக்கக்கூடிய பிரம்மாஸ் எல்லாம் இருக்காங்கன்னு சொல்றாங்க. ஸோ இந்த மாதிரி வந்து நம்ம வந்து பார்க்கும்போது we should not think நாம ஒருத்தங்க இருக்க இந்த லோகம் மட்டும்தான் நினைக்க கூடாது. பகவான் படைப்பு எண்ணற்றவை. அந்த எண்ணற்றவை லம்சன்னாலே என்னன்னாக்கா ஒரு இதுதான். அதாவது பாத்தீங்கன்னாக்கா ஒரு நம்ம வந்து ஒரே ஒரு இது மாதிரிதான். இந்த ஒரு பால் மாதிரிதான் நம்ம எல்லாரும், நம்ம இந்த அண்டமே வந்து ஒரு பால் மாதிரிதான் பகவானுடைய படைப்புல நம்ம வந்து பார்த்திருக்கோம் இல்லையா? சோ அந்த மாதிரி இருக்கும்பொழுது the vastness of the space, இந்த பிரபஞ்சம், அதுக்கப்புறம் ஒவ்வொரு அண்டமும் பாத்தீங்கன்னாக்கா அது வந்து மிதந்துன்னு இருக்கிற மாதிரிதான் இருக்கும். லைக் எப்படி ஒரு தாமரை இலை மேல வந்து நீர் துளி ஒட்டாம இருக்கும், அது மாதிரி இந்த காற்று இந்த ஸ்பேஸ்ல பாத்தீங்கன்னாக்கா இந்த அண்டங்கள் எல்லாமே வந்து மிதந்துன்னு இருக்கு. நமக்கு தான் அது தெரியல, நாம மிதந்துன்னு இருக்குன்ற அந்த இது வந்து நமக்கு தெரியாது. ஏன்னா பூமிக்கு வந்து பாத்தீங்கன்னாக்கா டியூ டு த கிராவிட்டி அந்த இது இருக்கிறதுனால நம்ம எல்லாருமே நின்றுட்டு இருக்கோம். நாமளே வேற ஒரு அதாவது இதுக்கு மண்டலத்துக்கு போனா அங்க வந்து கண்டிப்பா ஃப்ளோட்டிங் நிலையில தான் இருக்கும் இல்லையா? ஏன்னா நம்ம சயின்டிஸ்ட் எல்லாருமே பாத்தீங்கன்னாக்கா ஆராய்ச்சிக்கெல்லாம் மேல உலகத்துக்கெல்லாம் போறாங்க. அங்க போகும்பொழுது பாத்தீங்கன்னாக்கா தேர் ஆல் ஃப்ளோட்டிங் ஒன்லி. ஸோ அது மாதிரி நம்ம வந்து லைக் தட் ஒன்லி எல்லா அண்டங்களுமே வந்து பாத்தீங்கன்னாக்கா தேர் ஆல் இந்த ஸ்பேஸ்ல மிதந்துன்னு இருக்கு, ஆக்சுவலி ஃப்ளோட்டிங். ஸோ அதனால வந்து நாம வந்து நினைக்க கூடாது we are all driving ஒரு ஸ்பேஸ் ஷிப் வந்து நம்ம வந்து டிரைவ் பண்ணா ஐ எம் எ கிரேட் சயின்டிஸ்ட் அப்படின்னு நினைக்க வேண்டிய அவசியமே இல்லை. ஆனா இத்தனை விதமான அண்டங்களை மேனேஜ் பண்ணக்கூடிய பகவான் அவர் எவ்வளவு பெரிய டிரைவரா இருக்கணும் இல்லையா? அதுதான் வந்து இந்த பேராகிராஃப்ல வந்து சொல்லப்பட்டு இருக்கக்கூடியது. அதனால நமக்கு ஒரு உண்மை வந்து நம்ம மனசுல ஆழமா பதிய வேண்டியது, இந்த பிரபஞ்சங்கள் எல்லாம் பகவானால் படைக்கப்பட்டது. அவர் எவ்வளவு பெரிய ஆளுமையாக இருக்க வேண்டும், அவருடைய ஆற்றல்கள் எவ்வளவு இருக்க வேண்டும். நாம சிறிதா ஒரு அச்சீவ்மெண்ட் பண்ணாலே நம்ம அதையே ஒரு கிரேட்டா நினைச்சு நம்ம வந்து 10 பேர்கிட்ட நாமளே பெருமையா சொல்லிக்கிறோம் இல்லையா? ஆனா இது எல்லாவற்றையுமே படைத்தவர் பகவான். நாம எல்லாம் அந்த பெரிய படைப்புல வந்து ஒரு இன்ஃபினிட்டிசிமல் அப்படின்னாக்கா சிறு பொறி மாதிரிதான்.
அதாவது ஒரு எங்கேயோ கண்ணால நம்மளால பார்க்கவே முடியாத அந்த அளவுக்கு சைஸ்ல தான் நாம இருக்கிறதே. சோ அப்படிப்பட்ட ஒரு இது நம்ம பகவானுடைய படைப்புல. சோ அந்த மாதிரி அன்லிமிட்டடா நம்ம பகவானுடைய படைப்பு இருக்கும் பொழுது, எல்லையற்ற அவருடைய அந்த படைப்புல நம்ம எங்கேயோ ஒரு துரும்பு கண்ணு தூசி மாதிரிதான் நம்ம எல்லாருமே. சோ அந்த மாதிரி ஒரு நிலையில இருக்கும் பொழுது, சோ we are trying to dominate. இதுலயும் பாத்தீங்கன்னாக்கா நம்மளுடைய ஈகோ, அதுக்கப்புறம் we are proving ourselves we are great always. சோ நமக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறாங்களா, அது இம்பார்ட்டன்ட். ஸோ வெதர் ஐ எம் கெட்டிங் எனி நேம் அண்ட் ஃபேம். எத்தனையோ பேர் ஸ்பிரிச்சுவல் இதுல பாத்தீங்கன்னாக்கா தே டூ ஃபார் நேம் ஃபேம், இதுக்கு எல்லாத்துக்கும் பண்ணக்கூடியவர்களும் இருக்கிறார்கள். ஸோ தே வாண்ட் டு கெட் நேம் ஒன்லி, அதுக்காக சொல்லக்கூடியவர்களும் இருக்கிறார்கள். அப்படிப்பட்ட ஒரு சர்வீஸ் பாத்தீங்கன்னாக்கா என்னைக்குமே முழுமை அடையாது. அவர்கள் செய்யக்கூடிய சேவையும் பாத்தீங்கன்னாக்கா பகவானுக்கு கண்டிப்பாக போய் சேராது. எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இன்றி செய்யக்கூடிய சேவை மாத்திரமே பகவானிடத்தில் சேருகிறது. அது ஒண்ணுதான் அவர் கன்சிடரேஷனே பண்ணுவார். ஆனா நம்ம நமக்கு வேல்யூ கிடைக்கிறதா அப்படின்னு நினைக்கிற அந்த மாதிரியான சேவைகள் உண்டு. கண்டிப்பாக நிறைய பேர் பாத்தீங்கன்னாக்கா தே டூ. பிரபுஜியே என்கிட்ட சொல்லியிருக்கார், சம் பீப்புள் டூ ஃபார் தேர் நேம். அந்த மாதிரி எல்லாம் செய்யக்கூடாது, ரொம்ப வருத்தப்படுவார் பிரபுஜி. ஐ திங்க் வெரி லாங் பேக் 2-3 months பிஃபோர் அப்ப இங்க வந்தப்ப கூட சொல்லியிருக்கார். சோ அந்த மாதிரி நமக்கு பேரும் புகழும் வரணுன்றதுக்காக எப்பொழுதுமே இந்த மாதிரியான ரிலீஜியஸ் சேவையெல்லாம் நம்ம செய்யவே கூடாது. எதையுமே சமுதாய சமுதாயத்தினுடைய முன்னேற்றம் நினைத்து நாம செய்யணும். அப்போ அப்படிப்பட்ட சேவை ஒண்ணுதான் பகவான் சொல்வார் இல்லையா? சோ ஏன்னா நீங்க கூட மகாபாரதத்துல கேட்டிருப்பீங்க, என்ன கர்ணன் பாத்தீங்கன்னாக்கா இவர் கிருஷ்ண பரமாத்மா கிட்ட கேட்பார், என்னுடைய இது கோரிக்கை நியாயம் இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு, என்னுடைய வில்வித்தைக்கு அங்கீகாரம் கிடைக்கணும்னு நான் எதிர்பார்த்தது நியாயம் இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு கேட்பார். ஆனா அதுக்கு பாத்தீங்கன்னாக்கா பகவான் சொல்வார், உன்னுடைய அங்கீகாரம் உன்னை போன்று பிறந்தவர்களுக்கு, உன் சமுதாயத்திற்கு ஏதாவது நன்மை விளைய உன்ன மாதிரி சஃபர் ஆனவங்களுக்காக நீ ஏற்றுக்கொண்டு நீ செய்திருந்தால் கண்டிப்பாக. ஆனா அங்கே பாத்தீங்கன்னாக்கா அர்ஜுனனை தோற்கடிக்க வேண்டும் என்ற ஒரே ஒரு நோக்கத்திற்காக மட்டும்தான் அவனுடைய எண்ணமே இருந்தது. ஸோ தட் இஸ் ஃபுல் செல்ஃபிஷ்னஸ் ஆக்சுவலி. ஸோ அதனாலதான் பாத்தீங்கன்னாக்கா அவன் வெற்றி அடையவில்லை. அவனும் அதர்மம் தரப்பதில் நின்றுதான் அவன் போர் புரிய வேண்டிய சூழ்நிலை ஏற்பட்டது. எப்பொழுது நியாயமான ஒரு கோரிக்கை இருந்தால் நாம பகவான் கிட்ட வேண்டவே தேவையில்லை. அந்த நியாயமான கோரிக்கைக்கு பகவானே முன்ன நிற்பார். அதுல நம்மளுடைய சுயநலத்தை நாம எப்பொழுதுமே விடணும். பொதுநலம் கருதி நாம எந்த ஒரு செயலுமே செய்யணும். ஒரு பக்தி சேவை மாற்றம் நம்ம செய்யும் பொழுது இந்த பிரபஞ்சமே, நீங்க எந்த வீட்லயே கூட ஒரு பூஜை பண்ணும் பொழுது பகவானே இந்த லோகத்துல இருக்கிறவ எல்லாரையுமே ரட்சியுங்கள் அப்படின்ற அந்த மனபாவத்தோட நாம பக்தி செய்யணும். அவ்வாறு செய்யும் பொழுது பாத்தீங்கன்னாக்கா அதாவது பொதுநலம் கருதக்கூடிய அந்த மனதுல பாத்தீங்கன்னாக்கா உண்மையான அந்த பரிவு, பாசம், இது எல்லாமே தானாக, கருணை, இது எல்லாம் அவங்களுக்கு தானா சேர்ந்துரும். அவர்களிடத்தில் இருந்த எந்த ஒரு தேவையற்ற சுபாவம் கூட பாத்தீங்கன்னாக்கா அவங்களை விட்டு தானாகவே விலகி சென்று விடும். அவங்க விலகி வைக்கணும்னு அவசியமே கிடையாது. நம்முடைய எண்ணம் பாத்தீங்கன்னாக்கா நன்மையாக இருக்கக்கூடியது, அடுத்தவர்களுக்கும் நன்மையை பயக்கக்கூடியதாக இருக்க வேண்டும். ஆனா இங்க சொல்லப்பட்டிருக்கக்கூடிய இந்த பேராகிராஃப்ல பாத்தீங்கன்னாக்கா இட் இஸ் குவைட் ஆப்போசிட். போத் மெட்டீரியலிஸ்டிக் எலிவேஷன்ல இருக்கிறவங்களும் பாத்தீங்கன்னாக்கா ஐ எம் த கிரேட், நான் தான் அச்சீவ் பண்ணேன், இப்படி எல்லாமே செய்து கொள்கிறார்கள். அதே மாதிரி பாத்தீங்கன்னாக்கா அதுல ஏதாவது கொஞ்சம் அவங்க டீக்ரேட் ஆயிட்டா கூட அவங்களுக்கு 108 வியாதிகள் சேர்ந்துரும். அதாவது கோபம், அப்புறம் மனசை தாங்கிக் கொள்ள முடியாத கெப்பாசிட்டி, ஹார்ட் அட்டாக். அதாவது இவங்க எல்லாருமே எப்பொழுதுமே வெற்றியையே பார்த்து கொண்டிருப்பவர்கள். எப்பயாவது ஒருவரை தோல்வி அடைந்தால் அவங்களால கண்டிப்பாக ஏற்றுக்கொள்ள முடியாது. போத் இன் மெட்டீரியலிஸ்டிக் லைஃபும் சரி, ஸ்பிரிச்சுவல் லைஃப்ல கூட பாத்தீங்கன்னாக்கா அவங்களை நம்ம எதுவுமே சொல்ல முடியாது. சில பேருக்கு பாத்தீங்கன்னாக்கா அவர்கள் செய்யக்கூடிய பூஜை புனஸ்காரங்கள், அவர்கள் செய்யக்கூடிய முறைகள் தான் ரைட் அப்படின்னு சொல்லிட்டு இது பண்ணுவாங்க. ஆனா பகவானை சேவிக்கிறதுக்கு நமக்கு மனசு ஃபர்ஸ்ட் இருக்கணும், அவர் மேல அன்பு இருக்கணும். இதெல்லாம் வச்சு நம்ம செய்யக்கூடிய அந்த பக்தி மட்டும்தான் பகவான் என்னைக்குமே அக்னாலேஜ்மெண்ட் பண்ணுவார். நம்ம படோடபமா பாத்தீங்கன்னாக்கா அடுத்தவர்களை
அதை அவங்க புகழணுன்றதுக்காக நாம வந்து பாத்தீங்கன்னா விளம்பரத்துக்காக செய்யக்கூடிய எந்த ஒரு இதுவுமே வந்து நன்மை வராது. சோ ஒரு செயலை செய்கின்றோம் என்றால் அது லோக கல்யாணத்திற்காக செய்ய வேண்டும். எந்த ஒரு பக்தியுமே வந்து பாத்தீங்கன்னாக்கா அடுத்தவர்களுடைய நலனை கருதியும் இருக்க வேண்டும், சுயநலத்தை விடணும். ஆனா இங்க அப்படி கிடையாது. சோ இந்த நீசன் ஸ்டடீஸ் எல்லாமே பாத்தீங்கன்னாக்கா ஆல்வேஸ் தன்னுடைய சொந்த முன்னேற்றத்திற்கு மட்டுமே அது வழிவகுக்கிறது. அதுதான் வந்து தவறு. அங்கேயும் வந்து பாத்தீங்கன்னாக்கா நம்ம கல்ச்சரை வந்து நம்ம வந்து கண்டிப்பாக எப்படின்னு சொல்லி கொடுக்கணும். அது ரொம்ப முக்கியம். அந்த முன்னாடி எல்லாம் மாரல் சயின்ஸ்ன்னு ஒண்ணு இருந்தது. ஆனா இப்ப அதெல்லாம் இல்லைன்னு நான் நினைக்கிறேன். எனக்கு தெரிஞ்சு என் பிள்ளைங்கள் கூட மாரல் சயின்ஸ் ஒன்னும் படிச்சுதான் நான் பார்த்ததே கிடையாது. சோ பீரியட் இருக்கு மாதாஜி, ஆனா அதை யூஸ் பண்ண மாட்டேங்கிறாங்க. ஓகே. ஆனா நான் படிச்சு தமிழ்நாட்டுல இருந்துச்சுமா, ஆனா பெங்களூர்ல நான் அந்த மாரல் சயின்ஸை நான் பார்க்கவே இல்லை. நான் ஐ டிட்ன்ட் see. மேபி சம் ஸ்பெசிபிக் ஸ்கூல்ஸ்ல சொல்லி கொடுப்பாங்களோ என்னவோ எனக்கு தெரியாது. மாதாஜி குடிமை பயிற்சின்னு சொல்லுவாங்க. ஓகே, அது சிவிக்ஸ். குடிமை பயிற்சினா சிவிக்ஸ், பட் வேல்யூ எஜுகேஷன் கரெக்ட். வேல்யூ எஜுகேஷன் எங்க ஸ்கூல்ல எல்லாம் இருந்தது மாதாஜி. கவர்மெண்ட் ஸ்கூல்ல எல்லாம் ஒரு பீரியட் இருக்கும், வீக்லி ஒன்ஸ். ஆமா கரெக்ட். கட்டாயம் வீக்லி ஒன்ஸ் ஒரு பீரியட் வைப்போம். அப்ப அந்த கல்ச்சர் சமுதாயத்தை பற்றி எல்லாம் அவங்க சொல்லி கொடுக்கணும். தட் இஸ் வெரி இம்பார்ட்டன்ட் இல்லையா? we conducted அதெல்லாம் கண்டக்ட் பண்ணுவோம். நான் கூட அட்டெண்ட் பண்ணியிருக்கேன் மாதாஜி. ஆனா ரீசென்ட்லி ஐ அம் நாட் சீயிங் தட் ஆக்சுவலி. எஸ். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. புஷ்பா மாதாஜி வாசிங்க. அது அரசியலால ஆமா ஹரே கிருஷ்ணா மாதாஜி. அது அரசியல்னால அந்த பீரியட் இல்லாமயே தான் இருக்கு. பீரியட் இருக்கு, பட் அதுக்கு தகுந்த ஆளை போட்டு கிளாஸ் எடுக்கிறது இல்ல. ஏன்னா நம்மளோட பழங்காலத்தோட இது எதையுமே மக்களுக்கு வந்து போய் சேரக்கூடாது அரசியல் இருக்கு. அதனால அது காரணம். ஆமா கூடாது. ஏன்னா நாம வந்து இப்ப இருக்கிற உலகத்துக்கு தகுந்த மாதிரி அவங்கதான் நம்மள மாத்திட்டு இருக்காங்க. வீட்லயும் அந்த நிலையில நாட்டிலயும் இல்லாதனால அது தவறான பாதைக்கு தான் போகுது. உலகம் நல்லாதான் இருக்கு மாதாஜி. அவங்க அப்படி செய்யறாங்க. ஒரு கடவுள் வாழ்த்து கூட வைக்க மாட்டேங்கிறாங்க தமிழ் புக்ல. ரொம்ப ரொம்ப பெயின்ஃபுல் மாதாஜி புக்க பாக்குறோம். பகவானுக்கு தான் நம்ம பிரேயர் பண்ணணும், வேற எதுவும் பண்ண முடியாது இல்லையா? we can only do. ஒரே ஒரு அஸ்திரம் இருக்கு நமக்கு, பக்தி என்னும் ஒரே ஒரு அஸ்திரம் மட்டும்தான் இருக்கு. நம்ம செய்யக்கூடிய பிரேயர்ஸ் என்னைக்குமே வேஸ்ட் ஆகுறது கிடையாது. அதனால வந்து பிரேயர்ஸ் எல்லாமே பொதுநல தொண்டு, ஃபியூச்சர் ஜெனரேஷனுடைய வாழ்க்கை நல் முறையில் நல்ல கல்ச்சர் இதெல்லாம் அமையணும்ன்ற அந்த பிரார்த்தனை நமக்கு கண்டிப்பாக வேண்டும். எஸ் வாசிங்க மாதாஜி. புஷ்பா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. Sri Isa Upanishad warns of this faulty mode of education, and Bhagavad Gita gives instructions as to the development of real knowledge. In this mantra, there is a hint that the instruction of Vidya, that is knowledge, must be gained from the Dhira. Dhira means undisturbed, not disturbed by material illusion. No one can be undisturbed unless and until he has perfect spiritual realization. When one is perfectly spiritually realized, he has no more hankering for anything acquired, nor does he lament for anything lost. Such a Dhira has realized that their material body and mind, which he has acquired by chance, material association, are foreign elements, and therefore he simply makes the best use of a bad bargain. The material body and mind are bad bargains for the spiritual living entity. The living entity has different functions in the living world, but this material world is dead. As long as the living spiritual sparks manipulate the dead lumps of matter, the dead world appears to be a living world. But actually, it is the living souls, the parts and parcel of the supreme living being, which may move the world. The Dhiras are those who have come to know all these facts by hearing of them from superior authorities, and who have realized them by following the regulative principles. Okay. No problem. ஸோ ஈஷோபனிஷத் வந்து இப்படிப்பட்ட கல்வி முறையை வந்து பார்த்தீங்கன்னாக்கா இட் வார்ன்ஸ் ஆக்சுவலி, அதை கண்டிக்கின்றது ஆக்சுவலி.
ஸோ பகவத்கீதையில பாத்தீங்கன்னாக்கா அதுக்கேற்றவாறு அதாவது பகவானுடைய உபதேசங்கள் எல்லாமே பாத்தீங்கன்னாக்கா உண்மையான ஞானத்தை விருதி செய்ததற்கு எவ்வாறு என்பதையான அந்த ஒரு இது பாதையை வந்து பகவத்கீதை கொடுத்திருக்கு. ஸோ இந்த மந்த்ரா என்ன சொல்றதுனாக்கா வித்யை ஞானத்தை பற்றி, ஞானத்தை நாம் எவ்வாறு வந்து அடைய முடியும் அப்படின்னாக்கா ஒரு நிதான புத்தி உடைய சோபர் மேன். தீரா என்றால் சோபர் மேன். ஸோ சோபர் மேன் என்னாக்கா நிதான புத்தி உடைய மனிதன். அதாவது பாத்தீங்கன்னாக்கா ஞானத்தை விருதி சிதாதிர் முனி அவருடைய குவாலிட்டிஸ் எல்லாமே நம்ம செகண்ட் சாப்டர்ல படிச்சிருக்கோம் இல்லையா? அப்படிப்பட்ட ஒரு மனிதன் he will be never disturbed actually. அதாவது நன்மை தீமை எல்லாவற்றையுமே ஒருபோல ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனப்பக்குவத்தை உடையவன். ஸோ அந்த மாதிரி அதாவது இது நம்ம அனுபவிக்க வேண்டியது நம்மளுடைய ஏதாவது நம்மளுடைய கர்மத்துக்கேற்றவாறு இதை நம்ம அனுபவிச்சுதான் ஆகணும் அப்படின்னு அக்செப்ட் பண்ணக்கூடிய அந்த மனப்பக்குவம் உடைய மனிதன். ஸோ அப்படிப்பட்ட மனிதன் பாத்தீங்கன்னாக்கா அவனுக்கு வந்து ஞானம் வந்து கண்டிப்பாக நிறைந்திருப்பான். அப்படிப்பட்ட மனிதன். ஸோ நோ ஒன் கேன் பி அன்டிஸ்டர்ப்ட் அன்லெஸ் அண்ட் அன்டில் ஹி ஹேஸ் அ பர்ஃபெக்ட் ஸ்பிரிச்சுவல் ரியலைசேஷன். அதாவது பாத்தீங்கன்னாக்கா உண்மையான அந்த அதாவது பாத்தீங்கன்னாக்கா ஆன்மீக ஞானத்தை அடைந்தவன் பாத்தீங்கன்னாக்கா he will never get disturbed actually. எந்த ஒரு சூழலாக இருந்தாலும் அவன் வந்து பாத்தீங்கன்னாக்கா he will be able to balance. அதை எப்படி நம்ம எதிர்கொண்டு எவ்வாறு அதுல இருந்து நாம வந்து வெளியே வர முடியும், அதற்கான நன்மையான வழி என்ன அப்படிங்கிறது எல்லாவற்றையுமே அவனால வந்து ஆராய முடியும். நாம கூட பாத்தீங்கன்னாக்கா ஒரு டென்ஷனான சமயத்துல ஆங்ஸைட்டி இருக்கும் பொழுது எந்த ஒரு டிசிஷன் எடுத்தாலுமே கரெக்டான ஒரு டிசிஷன் வராது. ஆனா ஒரு சூழ்நிலையை எதிர்கொள்ளும் பொழுது எஸ் இது நம்ம வந்து கண்டிப்பா ஃபேஸ் பண்ணி தான் ஆகணும். அதுக்கு நம்ம எவ்வளவு நன்மையான இதுல நம்ம பாதையில போக முடியும், அதாவது நேர் வழியில எப்படி போக முடியும், சென்றால் அடுத்தவர்களுக்கு எந்தவித தீங்கும் விளையாது அப்படிங்கிற அந்த இன்டென்ஷனோட போகும்பொழுது கண்டிப்பாக பாத்தீங்கன்னாக்கா நமக்கு கூட அந்த தீங்கு விளையாத அந்த அந்த லைஃப் வந்து கண்டிப்பாக கிடைக்கும். ஸோ அதுதான் வந்து நம்ம பார்க்கணும். when one is perfectly spiritually realized, yes, no more hankering. அதாவது பாத்தீங்கன்னாக்கா எக்ஸ்பெக்டேஷன்ஸ், ஹேங்கரிங்னாக்கா இன்னும் வேணும் வேணும்னு நினைக்கிறோம் பாருங்க, அந்த இது அந்த மாதிரி அவனுக்கு வந்து இதெல்லாம் தேவைன்ற அந்த மனப்பான்மையும் அவனுக்கு இருக்காது. எதுவும் இல்லையே எல்லாவற்றையும் இழந்து விட்டனேன்ற அந்த அந்த கிரீஃப் அதாவது சாரோனஸும் அவன்கிட்ட இருக்காது, துக்கமும் அவனிடத்தில் இருக்காது. அவன் எதையாவது இழந்தாலும் எஸ் இது ஒரு நாள் இழக்க வேண்டிய ஒன்றுதான் அப்படின்னு ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனப்பக்குவம் இருக்கும். அதே மாதிரி பாத்தீங்கன்னா இதெல்லாம் தேவை என்ற அந்த ஆசைகள் எல்லாவற்றையுமே அவன் விடுக்கக்கூடிய அந்த மனப்பக்குவமும் இருக்கும். Such a Dhira has realized that their material body and mind which has been acquired by the chance of material association. அதாவது பாத்தீங்கன்னாக்கா இந்த பௌதீக இயற்கையில வந்து பௌதீக பொருட்கள் மேல நாம எவ்வளவு நாட்டம் ஏற்படுத்தி கொள்கின்றோமோ அது இந்த மனதும் அதே மாதிரி பாத்தீங்கன்னாக்கா உடலும் பாத்தீங்கன்னாக்கா செயல்பட துவங்குகின்றது. யார் ஒருவர் இந்த பௌதீக இயற்கைக்கு சம்பந்தப்பட்ட செயல்களிலிருந்து எந்த விதமான எதிர்பார்ப்புகளும் இன்றியும் வித்தவுட் அட்டாச்மெண்ட், அதாவது பாத்தீங்கன்னா they should be detached, எதிர்பார்ப்புகள் இன்றி செயல்படுகின்றார்களோ அவர்களே பாத்தீங்கன்னாக்கா they can simply make the best use of a bad bargain. அதாவது பாத்தீங்கன்னாக்கா அப்படிப்பட்டவர்கள் பாத்தீங்கன்னாக்கா they will be losing. அதாவது பாத்தீங்கன்னாக்கா when they are able to manage, they will be easily able to come out. அதுல இருந்து வெளியே வர்றதுக்கான மார்க்கங்கள் கிடைக்கும். ஆனா ஒருவர் அவ்வாறு செய்ய தவறும் பொழுது பாத்தீங்கன்னாக்கா அதனால பேட் பார்கெயின்ஸ், அதாவது பாத்தீங்கன்னா அவருடைய விளைவுகள், அவர் எவ்வாறு செயல்படுவார், அதற்கேற்ற கர்ம பலன்களை அவர் வந்து பாத்தீங்கன்னாக்கா அதோட வந்து ஐக்கியமாயிடுறாங்க. அதனால்தான் மீண்டும் பிறவி எடுக்க வேண்டிய அந்த ஒரு சூழலுக்கு வந்து தள்ளப்படுகின்றோம். ஸோ த மெட்டீரியல் பாடி அண்ட் மைண்ட் ஆர் த பேட் பார்கெயின்ஸ். இந்த மனசும் இந்த உடலும் பாத்தீங்கன்னாக்கா, இந்த உடல்னா இதுல இருக்கக்கூடிய இந்த இன்டெலிஜென்ஸும் சரி புலன்களும் சரி, இது எப்பொழுதுமே வந்து இந்த மனசு எந்த பக்கம் போதோ அந்த பக்கம் போயிட்டே இருக்கும். அதுக்கேற்றவாறு இந்த கை கால் கண்ணு காது எல்லாம் வாய் கூட பாத்தீங்கன்னாக்கா பேச ஆரம்பிச்சிடும். ஸோ ஒரு தருணத்தை வந்து ஒரு சூழலை வந்து நாம் அமைதியாகவும் எடுத்து செல்ல முடியும். அதே வந்து பாத்தீங்கன்னா பெரிய ரகலை பண்ணி கூட நம்ம ஒரு பூகம்பம் கூட விளைவிக்க முடியும் இல்லையா? அது எல்லாத்துக்குமே காரணம் எது? மனசுதான். அந்த மனசை வந்து நம்ம கரெக்டா பார்கெயின் பண்ணோம்னாக்கா ஒரு அமைதியான ஒரு சூழலை நாம வந்து உருவாக்கலாம். அதே வந்து பாத்தீங்கன்னா அந்த மனசை வந்து நம்ம பேட் பார்கெயின் பண்ணோம்னு வச்சுக்கோங்களேன், கண்டிப்பாக நாம வந்து நாம மட்டும் நமக்கே வந்து நியூசன்ஸ் விளைவிச்சுக்கிறது இல்ல, அடுத்தவர்களுக்கும் பாத்தீங்கன்னாக்கா நம்ம வந்து நியூசன்ஸ் விளைவிச்சிருவோம் நம்ம. தட் இஸ் த குவாலிட்டி ஆஃப் த மைண்ட். ஸோ அது வந்து இந்த பௌதிக இயற்கைக்கு சம்பந்தப்பட்டது, அதை நம்ம ஒண்ணுமே பண்ண முடியாது. த லிவிங் என்டிட்டி ஹேஸ் டிஃப்ரெண்ட் ஃபங்க்ஷன்ஸ் இன் த லிவிங் வேர்ல்ட், பட் மெட்டீரியல் வேர்ல்ட் இஸ் டெட் ஆக்சுவலி இல்லையா?
அதாவது பாத்தீங்கன்னாக்கா இந்த உயிர் வாழிக்கு 2 உலகத்திலயுமே வேலை இருக்கு இல்லையா? இந்த பௌதிக உலகத்திலயும் வேலை இருக்கு, அதே மாதிரி ஸ்பிரிச்சுவல் உலகத்திலயும் வேற இருக்கு, வெவ்வேறு லோகத்திலயும். ஃபார் எக்ஸாம்பிள் அவர்கள் செய்யக்கூடிய கர்மங்களுக்கு ஏற்றவாறு பாத்தீங்கன்னாக்கா சொர்க்கத்துக்கு போகலாம், இல்லை நரகத்துக்கு போகலாம், இல்லை கீழ் உலகங்களுக்கு தள்ளப்படலாம். ஏதோ ஒரு ரூபம் கூட பாத்தீங்கன்னா மனித உருவம் வரலாம், இல்லை விலங்கு ரூபம் வரலாம், மீண்டும் இந்த உலகத்துக்கு வந்து போகலாம். இல்லைன்னாக்க விடுதலை அடைந்தால் பகவானுடைய திருத்தலத்துக்கு, இத்தனை இடத்துக்கும் இந்த லிவிங் இந்த ஆத்மா வந்து போயிட்டே இருக்கு. ஆனா இந்த பாடி வந்து இந்த உலகத்துலதான் பிறக்கின்றது, இங்கே வாழ்கின்றது சில காலம், அதனுடைய பிள்ளைகள், அதாவது பை ப்ராடக்ட்ஸ், அதுக்கப்புறம் வந்து வயோதிகம், இறப்பு, இது எல்லாத்தையுமே இந்த உடல் வந்து பாத்தீங்கன்னாக்கா ஏற்று செல்கின்றது. இந்த உலகத்தை விட்டு எங்கேயுமே போகவே முடியாது இந்த உடல், இந்த ஸ்தூல உடல். ஆனா சூக்ஷ்ம, அதாவது பாத்தீங்கன்னா ஆன்மா ரூபம் வந்து பாத்தீங்கன்னாக்கா எல்லா இடங்களிலுமே சஞ்சாரம் பண்ணிட்டு வருது, பேஸ்ட் ஆன் த கர்மிக் ஆக்ஷன்ஸ். As long as the living spiritual sparks manipulate the dead lumps of matter, the dead world appears to be the living world. So ஒரு ஆத்மா, அதாவது பாத்தீங்கன்னாக்கா இந்த சூக்ஷ்ம உடல் பாத்தீங்கன்னாக்கா இஃப் இட் இஸ் மோர் அட்ராக்டட், இந்த பௌதிக செயல்கள்ல வந்து நிறையவே பாத்தீங்கன்னா ஈடுபாடு, டெட் லம்ஸ் ஆஃப் மேட்டர், இது மேட்டர் தானே, இங்க இருக்கிறதே மேட்டர் தான். ஸோ இதோட நிறையவே வந்து நம்ம அட்டாச்மெண்ட் எடுத்துட்டு போகும்பொழுது இந்த இந்த பாத்தீங்கன்னாக்கா இந்த துக்காலயம், இந்த மிருத்யுலோகம், இத மிருத்யுலோகம் கூட சொல்லுவாங்க, இந்த மிருத்யுலோகத்தை வந்து பாத்தீங்கன்னாக்கா லிவிங் வேர்ல்டா மாத்திடுவாங்க. அதாவது பாத்தீங்கன்னா மீண்டும் மீண்டும் அவர்கள் இந்த லோகத்துல வந்து பிறவி எடுக்கக்கூடிய அந்த வாய்ப்பை அவர்கள் வந்து ஏற்படுத்தி கொள்கிறார்கள். பட் ஆக்சுவலி இந்த ஆத்மா வந்து பகவானுடைய அதாவது பின்ன பகுதிகள், அவரிடத்திலிருந்து தோன்றிய நாம் எப்படி இருக்கணும், ஸ்பிரிச்சுவல்ல வந்து எலிவேட் ஆகணும். These are those who have come to know these all facts by hearing from the superior authorities. அதாவது பாத்தீங்கன்னாக்கா superior authorities means ஒரு குரு, ஒரு ஸ்பிரிச்சுவல் மாஸ்டர், இல்லைன்னா ஒரு ஆச்சாரியா, இவங்க கிட்ட இருந்து அவங்களுடைய போதனைகள் எல்லாம் கேட்டு இந்த சோபர் மேன் பாத்தீங்கன்னாக்கா அவரும் அந்த நிலையை வந்து பாத்தீங்கன்னாக்கா முன்னேறி செல்கின்றார். ஆனா அந்த நிலையை எல்லா ஆத்மாக்களும் அடைய வேண்டியதுதான். ஆனா அதை அடையக்கூடிய மனப்பக்குவமும் சரி, பிராப்தமும் சரி, அவர்களுடைய கர்மங்களுக்கு ஏற்றவாறு விளைகின்றது. அவர்கள் எவ்வாறு செயல்படுகிறார்கள், அந்த கர்மங்களை வந்து எவ்வாறு வந்து நல்ல விதத்துல எடுத்துட்டு போறாங்களா, இல்ல கெட்ட விதத்துல எடுத்துட்டு போறாங்களா, அதற்கேற்றவாறுதான் அவர்களுக்கு எல்லா வாய்ப்புகளுமே நல்கப்படுகின்றது. And who has realized them by following the regulative principles. நமக்கு கூட பகவானை பத்தி தெரிஞ்சுக்கிறதுக்கும், இந்த மாதிரி பகவானுடைய நித்திய சேவையில எல்லாம் நம்ம ஈடுபடுறதுக்கு எல்லாத்துக்குமே கண்டிப்பாக நமக்கு வந்து கர்மங்கள் நல்ல, அதான் நம்ம ஏதோ சில நற்கர்மங்கள் செய்ததால் அந்த பிராப்தத்தை நாம் அடைந்திருக்கின்றோம் என்று நம்ம தெரிந்து கொள்ளணும். ஆனா அந்த வாய்ப்பை நாம வந்து என்னைக்குமே நழுவ விடக்கூடாது. We have entered into the path, அது அப்படியே போகிறதுக்கான மார்க்கத்துக்கு தான் நாம நம்மளை எடுத்து செல்லணும். That is very important actually. Yes, ரமாலட்சுமி மாதாஜி நீங்க வாசிங்க. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. எஸ், இந்த 2 பேராகிராஃப் வாசிங்க, இன்னைக்கு இதோடனே நிறுத்துறேன் நான். ஓகே. To follow the regulative principles, one must go under the shelter of a bona fide spiritual master. The transcendental message comes down from the spiritual master to the disciple with the regulative principles and not in the hazardous way of nation education. One can become a adhira only by such submissive hearing from the personality of Godhead. The perfect disciple must be like Arjuna, and the spiritual master must be as good as the Lord himself. These are the processes of learning Vidya, knowledge from the Adhira, the undisturbed. Adhira, one who has not undergone the training of Dhira, cannot be an instructive leader. Modern politicians who pose themselves as Dhiras are themselves Dhiras. One cannot expect perfect knowledge from them. They are busy with their own remuneration in dollars and pounds. How can they lead the mass of people to the right path of self-realization? One must hear submissively from the Mataji, from the Dhira, from the Dhira in order to get the actual education life. Hare Krishna Mataji. Hare Krishna. யாரோ பேக்ரவுண்ட் நாய்ஸ் இருக்கு, ஸோ கொஞ்சம் மியூட் பண்ணிக்கோங்க. ஸோ நாம வந்து ரெகுலேட்டிவ் பிரின்சிபல்ஸ் ஃபாலோ பண்ணணும். அதாவது பார்த்தீங்கன்னா தவிர்க்க வேண்டிய வேதங்களால் என்ன சொல்லப்பட்டிருக்கு, இதெல்லாம் கண்டிப்பாக செய்யவே கூடாது அப்படின்னு சொல்லப்பட்டக்கூடிய அந்த
4 பிரின்சிபல்ஸ் வந்து கண்டிப்பாக நம்ம வந்து செயல்படக்கூடாது. மஸ்ட் கோ அண்டர். ஆனா அதை நம்ம செய்யறதுக்கு அந்த ஞானத்தையும் நம்ம பெறணும் இல்லையா? அதுக்கு ஒரு பாத்தீங்கன்னாக்கா ஸ்பிரிச்சுவல் மாஸ்டர் கீழே தான் நம்ம வந்து பாத்தீங்கன்னாக்கா we have to go. நமக்கு ஒரு ஆன்மீக குரு கண்டிப்பாக தேவை. he will be the representative of the God. ஏன்னா அவர் உண்மையை உணர்ந்தவர். அவர் நமக்கு வந்து அந்த ஞானத்தை அவர் வந்து போதிப்பார். So the transcendental message comes down from the spiritual master to the disciple through with the regulative principles and not by the hazardous way. இப்ப நம்ம அதாவது நம்மளுடைய எஜுகேஷன் சிஸ்டம்ல அந்த மாதிரி கிடையாது. முன்னாடிலாம் குருக்குள் இருந்தது, அங்க வந்து அதை சொல்லி கொடுத்துட்டு இருந்தாங்க. ஆனா இப்ப அப்படி கிடையாது இல்லையா? we are very practical. இங்க ஒன்லி பகுத்தறிவு, skills to survive in this materialistic world, அதுதான் நம்ம சொல்லி கொடுக்குறோம். ஆனா கல்ச்சரல் ரிலேட்டடா வந்து நாம் எதையுமே வந்து we are not at all telling actually. one can become தீரா. தீரா ஆதீரா. தீரா என்பவர் பாத்தீங்கன்னாக்கா நிதான புத்தியுடைய மனிதர். சோ அந்த அவர் எவ்வாறு பேசுவார், எவ்வாறு நடந்து கொள்வார், இது எல்லாமே நம்ம வந்து செகண்ட் சாப்டர் பகவத்கீதால வந்து ரொம்ப அற்புதமா நம்ம வந்து படிச்சிருக்கோம் இல்லையா? சோ அந்த குவாலிட்டிஸோடு இருக்கக்கூடியவன். அவன் வந்து எந்த ஒரு சூழ்நிலையிலுமே பாத்தீங்கன்னாக்கா அவன் வந்து பதறவே மாட்டான். he will be always stable. அந்த மாதிரியான ஒரு நிலை வந்து பாத்தீங்கன்னாக்கா தீரா என்பவருக்கு. அதனுடைய குவைட் ஆப்போசிட் தான் வந்து பாத்தீங்கன்னாக்கா அதீரா. ஆனாலே நம்ம நோ தீரான்னு அர்த்தம். சோ அவன் எவ்வாறு அந்த இயல்பை அவன் அடைந்திருப்பான் என்றால் by submissively hearing his principle. அதாவது பாத்தீங்கன்னா ஹீஸ் ஸ்பிரிச்சுவல் மாஸ்டர். அவனுடைய குருவை வந்து பாத்தீங்கன்னாக்கா அடக்கத்தோடு பாத்தீங்கன்னாக்கா அவருடைய ஞானத்தை, அவரிடம் ஞானத்தை வந்து கேட்டு தெரிந்திருப்பான். சோ ஹியரிங், இந்த ஸ்ரவணம் என்பது பாத்தீங்கன்னாக்கா இட் ஷுட் பி சப்மிசிவ். அது வந்து பாத்தீங்கன்னாக்கா கேர்லெஸ்ஸா இருக்கக்கூடாது. அதே மாதிரி பாத்தீங்கன்னா அகங்காரத்தோட கேட்கக்கூடாது. we should always hear from the guru with submissively. அதாவது பாத்தீங்கன்னா அடக்கத்தோடு நாம வந்து கண்டிப்பாக கேட்க வேண்டும். so the perfect disciple must be like Arjuna. இங்க பாத்தீங்கன்னாக்கா லார்ட் himself is a guru. he is the universal spiritual master இல்லையா? சோ அர்ஜுனனும் பாத்தீங்கன்னாக்கா பகவானிடத்திலிருந்து கேட்கொண்டிருக்கின்றார். ஸோ அதே மாதிரிதான் he is undisturbed. பகவான் is a example for a sober man. நம்ம அவரையே நம்ம உதாரணமாக எடுத்துக்கொள்ளலாம். எந்த ஒரு சூழ்நிலையிலுமே பாத்தீங்கன்னாக்கா அவர் வந்து he will be always perfectly balanced. ஸோ அந்த மாதிரி ஒரு இது வந்து பாத்தீங்கன்னாக்கா அவர் வழியாக வந்த பாத்தீங்கன்னாக்கா நிறைய சம்பிரதாயங்கள்ல வந்திருக்கக்கூடிய குருமார்கள், ஆச்சாரியார்கள், அவர்கள் பின்பற்றியதை வந்து நாம வந்து கண்டிப்பாக அடக்கத்தோடு கேட்டு நாம் அதை வந்து பின்பற்றும் பொழுது we'll get to know the actual education in life. அதாவது வாழ்க்கைக்கு தேவையான கல்வியை வந்து நாம வந்து அங்கேதான் பெற முடியும். நார்மலான ஸ்கூல் எஜுகேஷன்ல வந்து வெறும் பகுத்தறிவு தான் நமக்கு கிடைக்கும். ஆனா ஆத்ம ஞானமும் சரி, ஞானத்தை விருத்தி செஞ்சு கொள்ளணும்னாக்கா கண்டிப்பாக ஒரு ஸ்பிரிச்சுவல் மாஸ்டர் மூலியமா தான் நம்ம வந்து தெரிந்து கொள்ள முடியும். ஐ திங்க் இதோட இன்னைக்கு இந்த 10th ஸ்லோகம் முடிந்தது. ஸோ நெக்ஸ்ட் வீக் நம்ம 11th ஸ்லோகம் பார்க்கலாம். I think any other doubts இருக்குங்களா? next week